Hi all, hope you are all doing good. It's such a pleasure to meet you all in a video after a long time. Welcome to this calming natural video featuring lavender plants in full bloom with beautiful bees collecting nectar. லாவெண்டரோட ஜென்டில் ஃப்ராக்ரன்ஸ் ரிச் நெக்டர் பீஸை அட்ராக்ட் பண்ணும். பீஸ் ஜென்டிலாக ஃப்ளவர்ஸ் டு ஃப்ளவர்ஸ் லேண்ட் பண்ணி நெக்டரை கலெக்ட் பண்ணுற அழகே கார்டனுக்கு ஒரு நேச்சுரல் பியூட்டியை ஆட் பண்ணும். சேம் வே லைஃப்பில் பிஸியாக இருக்க ஃபோக்கஸ் பண்ணுங்க அண்ட் ஸ்மால் எஃபர்ட்டில் இருக்க ஸ்வீட்னஸை என்ஜாய் பண்ணுங்க. பீஸ் எப்படி ஃப்ளவரில் இருந்து ஃப்ளவருக்கு மூவ் ஆகுற மாதிரி டெய்லி ஸ்மால் ஸ்டெப்ஸும் ஒரு பிக் ரிசல்ட்டை கொடுக்கும். ஸ்டே ஹாப்பி. தேங்க்யூ. பை ஃபார் நவ்.